சலதோஷம் மற்றும் இருமல் உங்களை படுத்துகிறதா? இதற்கு எளிய வீட்டு மருந்து ஒன்று உள்ளது. சிறிது இஞ்சியை நல்லாக தட்டி சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். சிறிது இஞ்சியை நல்லாக தட்டி சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் சேர்க்கவும். Adding a pinch of black pepper powder and a spoon of honey into ginger juice. Slow mixing with spoon. Golden honey texture. இதனை தினமும் 2 முறை பருகினால் நல்ல பலன் கிடைக்கும். இது தொண்டை வலி மற்றும் இருமலை குறைக்க உதவும். இயற்கை மருந்துகள் உடலை பாதுகாக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஆரோக்கியம் நம் கையில் உள்ளது.